Welcome to our channel, my world. 3 to 5 minutes நம்ம ஒரு காஃபி கேண்டி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த தாளிக்கிற பேனில் 1 or 2 tablespoon சுகர் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஸ்டவ்வில் வச்சுக்கிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது மெல்ட் ஆகிற வரைக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகிட்டே வருது. இந்த சுகர் இந்த மாதிரி மெல்ட் ஆகுதுல ப்ரௌன் கலரில், அந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆகணும். இந்த சுகர் பாருங்கள், இப்போ நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு ப்ரௌனாக. இந்த சுகர் பாருங்கள், இப்போ எல்லாமே மெல்ட் ஆகிட்டு வருது. நம்ம 1 ஜிஞ்சர் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணி திருவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஜிஞ்சரை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அந்த ஜூஸை நம்மளுடைய சுகர் சிரப்பில் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இதை ட்ராப்பாக உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் வச்சுக்கலாம். நான் இப்போ பண்ணுற மாதிரியே நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஜிஞ்சர் இன்னும் வேணுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்புக்கு பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், சூப்பராக 1 minute-லேயே ட்ரை ஆகிடுச்சு. இதை நம்ம இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதை காஃபி இருக்கவங்க கூட சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் மை சேனல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.